விவோ மொபைல்ல பாத்தீங்கன்னா சவுண்ட் பாத்தீங்கன்னா வந்து நல்லா தான் வந்து கேட்டுட்டு இருக்கும். திடீர்னு பாத்தீங்கன்னா சவுண்ட் வந்து ரொம்ப லோவா வந்து கேட்கும். நம்மளும் வந்து வால்யூம்லாம் கம்ப்ளீட்டா ஃபுல்லா இருக்கா அப்படின்றதெல்லாம் செக் பண்ணி பார்ப்போம். எல்லாமே பாத்தீங்கன்னா ஃபுல்லா தான் வந்து இருக்கும். ஆனா சடனா பாத்தீங்கன்னா வந்து சவுண்ட் வந்து ரொம்ப லோவா வந்து கேட்கும். இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்து நீங்க விவோ மொபைல்ல வந்து ஃபேஸ் பண்றீங்கன்னா அதை எப்படி சால்வ் பண்றது அப்படிங்கறதான் டீடைலா இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோ ஃபுல்லா பாத்தீங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐகானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்றத செட் பண்ணிடுங்க. வீடியோக்குள்ள போலாம். விவோ மொபைலில் இருக்கக்கூடிய செட்டிங்ஸ் ஆப் வந்து ஓப்பன் பண்ணிடுங்க. ஆப் ஓப்பன் பண்ணிட்டு சர்ச் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா ஆப்ஸ் அப்படின்னு வந்து சர்ச் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா கீழே ஸ்க்ரால் பண்ணிங்கனாலே உங்களுக்கு ஆப்ஸ் அப்படின்னு அந்த ஆப்ஷன் வந்து இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணதுமே பார்த்தீங்கன்னா சி ஆல் ஆப்ஸ் அப்படின்னு வந்து கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணதுமே பார்த்தீங்கன்னா எல்லா ஆப்புமே லிஸ்ட் அவுட் ஆகும். இதில் சைடில் 3 டாட் பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிட்டு ரீசெட் ஆப் ப்ரிஃபரன்ஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அந்த ஆப் ப்ரிஃபரன்ஸை மட்டும் பார்த்தீங்கன்னா வந்து ரீசெட் வந்து கொடுத்துருங்க. ரீசெட் ஆப்ஸ் அப்படின்றத வந்து கிளிக் பண்ணிடுங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் கிளிக் பண்ணுறப்ப எந்த விதமான டேட்டா எதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எரேஸ் ஆகாது. அதனால எதுவும் பயப்பட தேவை கிடையாது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இதை ரீசெட் பண்ணிடுங்க. ஒன்ஸ் நீங்கள் ரீசெட் பண்ணிட்டு உங்களோட மொபைல் ஃபோனுடைய பவர் பட்டனை லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ரீஸ்டார்ட் ஆப்ஷன் கேட்கும். கிளிக் பண்ணி ரீஸ்டார்ட் வந்து பண்ணிடுங்க. ரீஸ்டார்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து உங்களோட விவோ மொபைலில் நீங்கள் சவுண்ட் வந்து செக் பண்ணி பாருங்கள். நல்லாவே பார்த்தீங்கன்னா ஹையாக வந்திருக்கும். முன்னாடி பார்த்தீங்கன்னா ரொம்ப லோவாக வந்து கேட்டுட்டு இருந்திருக்கும். பட் இந்த ஒரு செட்டிங் நீங்கள் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து சவுண்ட் நல்லாவே வந்து கேட்கும். ஸோ இதை பண்ணி உங்களுக்கு வந்து சவுண்ட் வந்து ரொம்ப லோவாகவே வந்து கேட்டுட்டு இருக்கு அப்படின்னா நீங்கள் வந்து உங்களோட விவோ மொபைலில் ஃபேக்ட்ரி ரீசெட் வந்து பண்ணிடுங்க. ஜஸ்ட் நீங்கள் செட்டிங்ஸில் போய்ட்டு ஃபேக்ட்ரி ரீசெட் அப்படின்னு சர்ச் பண்ணாலே ஆப்ஷன் வரும். அப்படி இல்லைனா ரீசெட்னு சர்ச் பண்ணிங்கனாலே உங்களுக்கு ஆப்ஷன் வரும். அதை கிளிக் பண்ணி ஃபேக்ட்ரி ரீசெட் வந்து பண்ணுங்கள். அப்படி பண்ணுறப்ப உங்களோட ஃபோனில் இருக்கக்கூடிய கம்ப்ளீட் டேட்டாவும் பார்த்தீங்கன்னா வந்து டெலீட் ஆகிடும். புதுசாக நீங்கள் ஃபோன் வாங்கினப்போ எப்படி உங்களோட ஃபோன் இருந்துச்சோ அந்த மாதிரி வந்து இருக்கும். ஸோ அதனால் உங்களோட டேட்டாலாம் வேறு மொபைலில் காப்பி பண்ணிவிட்டு இல்லை வேறு டிவைஸில் காப்பி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஃபேக்ட்ரி ரீசெட் பண்ணிவிட்டு செக் பண்ணி பாருங்கள். அப்படி செக் பண்ணுறப்ப கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சவுண்ட் வந்து நல்லாவே வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கும். லோவாக இருக்கக்கூடிய இந்த ப்ராப்ளம் வந்து சால்வ் ஆகிடும். ஸோ அந்த மாதிரியும் பண்ணியும் ஃபேக்ட்ரி ரீசெட் பண்ணியும் உங்களுக்கு வந்து சவுண்ட் வந்து ரொம்பவே லோவாக இருக்குது அப்படின்னா அது வந்து உங்களோட ஃபோனில் ஸ்பீக்கரில் தான் வந்து ப்ராப்ளமாக வந்துருக்கும். நீங்கள் வந்து உங்களோட மொபைல் ஃபோனை சர்வீஸ் சென்டர்ல கொடுக்குற மாதிரி தான் வந்து இருக்கும். விவோ மொபைல்ல இருக்கக்கூடிய சவுண்ட் ப்ராப்ளத்தை எப்படி சால்வ் பண்றது அப்படிங்கறத டீடைலா தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா லைக் பண்ணிருங்க. எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. எல்லாருக்குமே ரிப்ளை பண்றேன்.